ஸ்லோகம் படிக்கிறதுக்கு ஷைனி மாதாஜி நீங்க நேம் கூப்பிடுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்லோகம் படிக்கிறதுக்கு ஷைனி மாதாஜி நீங்க நேம் கூப்பிடுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம வந்து பகவத்கீதை லெவல் 2ல நம்ம இருக்கோம். பகவானோட அனுகிரகத்தில் 6th சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம வந்து L2ல சாப்டர் 6 நம்ம பார்க்குறோம். தியான யோகம் பார்க்குறோம், அதாவது மெடிடேஷன். சரிங்களா? அஷ்டாங்க யோகம் அப்படின்றது தான் பார்க்குறோம் நம்ம. பகவான் நமக்கு நல்லபடியாக உபதேசம் ஸ்லோகங்களை கொடுத்துட்ருக்காங்க. அதில் நம்ம நேற்றுக்கு வந்து 15 ஸ்லோகம் வரைக்கும் நல்லபடியாக பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து 15ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவசியம் மாதாஜி, ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஓம் ஐயா இது படிக்கணுமா? ஜெய ராதா மாதவ இது மங்களாச்சரண் பண்ணுங்க மாதாஜி. அது ஓகே. ஓம் ஐயா சிம்ராந்தஸ்யே ஞானஞ்சன சலாக்கய சக்ஸ்ருட்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாஹ்யம் ததாதிஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குண் வைஷ்ணம் ச ஸ்ரீரூபம் ஜாக்ரஜாதம் சர்கான ரகுநாதன் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகான் லலிதா ஸ்ரீ விசாக்கான் விதாம் சே हे कृष्णा करुणा सिंधो दीन बंधो जगतपदे कोपेश कोबिया कांदा राधा कांदा नमस्तुते तप्त कांजना गौरांगी राधे वृंदावन श्री वृषभान सुदेवी प्रणमामि हरिप्रिये हरिहराय नमः कृष्ण जादवाय नमः जादवाय माधवाय केशवाय नमः गोपाल गोविंद राम श्री मधुसूदन गिरिधारी गोपीनाथ मदन मोहन श्री चैतन्य नित्यानंद श्री अद्वैत श्रीदा हरि गुरु वैष्णव भागवत गीता श्री रूप सनातन पट्ट रघुनाथ श्री जीव गोपाल पट्टदास रघुनाथ वाञ्छा कल्पतरुभ्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 बोल. हरे कृष्णा. प्रणाम माताजी. हरे कृष्णा. ஓகே, நம்ம வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சாப்டர் 6ல் நம்ம 16 ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். ஓகேவா? 15 வரைக்கும் நேற்றுக்கு நம்ம முடித்தோம். கரெக்டா? ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ இவ்வாறு உடல் மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? சொன்னாலும் நம்மளோட செயல்கள், நம்மளோட தாட்ஸு, மனம்னா தாட்ஸு, சரிங்களா? நம்மளோட டிசையர் அது வந்து கிருஷ்ணாவாக இருக்கணும். அப்போ தான் அது சேஃபாக இருக்குது. இல்லைன்னா நம்ம வேறு விஷயங்களை நம்ம ஈடுபட்டு பிறப்பிறப்பு சோஷியலில் வந்துடும். அதனால் இப்போ நம்மக்கிட்ட நல்ல காஸ்ட்லியான ஒரு டைமண்ட் ரிங் இருக்குது. சரிங்களா? அதுவும் ரொம்ப விலை உயர்ந்தது. நம்ம அப்படியே சாதாரணமாக எங்கேயாவது போன மாட்டோம். கரெக்டாக அது என்ன பண்ணுவோம், ரொம்ப பத்திரமா நம்ம அதை பாதுகாப்போம். அதை விட உயர்ந்தது என்னென்னா நம்மளோட மனம். அதனால் நம்ம மனதை என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பத்திரமா நம்ம பார்த்துக்கணும். அதை வந்து பகவான்கிட்ட தான் நாமரூப குணலீலைகள் என்கேஜ் பண்ணி அதை வந்து நம்ம வந்துட்டு டிசைர் பகவான்கிட்டே நம்ம வச்சுருக்கும்போது ரொம்ப சேஃபாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது என்ன பண்ணிவிடும், இந்த ஜடவுலக விஷயங்களில் ஈடுபட்டு நம்மளை பிறப்பிறப்பு சோஷியலில் கொண்டு வந்துடும். சரிங்களா? அதனால் தாட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போ உடல் செயல்கள், சரிங்களா, இது எல்லாத்தையும் இடையூறாது எப்பயுமே சரிங்களா நல்லபடியாக ஜடவுலகங்களில் ஈடுபடாமல் ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் தாட்ஸை நல்லா ஃபோக்கஸ்டாக இம்ப்யூரிட்டிஸ்லாம் இல்லாமல், சரிங்களா, யார் வந்து இருக்கிறாங்களோ அவங்க வந்து பகவான் லோகத்தை அடைகிறாங்க அப்படின்றத நம்ம நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம வந்து 16 ஸ்லோகத்துலேருந்து பார்க்குறோம். இதில் என்னென்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? நமக்கு வந்து பேசிக்லேருந்து ரொம்ப அழகாக கொடுப்பாங்க. 16 ஸ்லோகம் சினிமாதாஜி யாரும் வாசிக்கிறாங்களா? ஓகே மாதாஜி. வேதவல்லி மாதாஜி வாசிக்கிறீங்களா?
கிருஷ்ணா. नास्तु योगो अस्ति न साइगानदः சார்ஜன. எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையவன் யோக்கியவாதற்கான வாய்ப்பு இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? அதிகமாக அல்லது மிக குறைவாக சாப்பிட்டாலும் சரி, அதே மாதிரி உறங்குனாலும் சரி, சரிங்களா? ரெண்டுமே வந்து அளவா இருக்கணும். ரொம்ப அதிகமா சாப்பிட்டாலும் சரி, இல்ல கம்மியா சாப்பிட்டாலும் சரி, ரொம்ப அதிகமா தூங்கினாலும் சரி, இல்ல கம்மியா தூங்கினாலும் சரி, அவங்க வந்து யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு பகவான் வந்து ரொம்ப அழகா சொல்றாங்க. அப்பனா எவ்வளோ அழகா நம்மள வந்து ரெகுலர் அந்த ஒழுங்கு அப்படின்றது, அந்த டிசிப்ளின், செல்ஃப் டிசிப்ளின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு. அதுதான் ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதுவும் கிட்ஸுக்கு, சரிங்களா? நம்ம வந்து பகவத்கீதை கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் என்னென்னா, எதுவுமே சாப்பிட்றதா இருந்தாலும் தூங்குறதா இருந்தாலும் எதுவுமே வந்துட்டு ஒரு ரெகுலாரிட்டியே இல்லாமல் இருக்குது. கரெக்டுங்களா? எந்நேரம் வேணாலும் என்ன வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி எந்நேரம் வேணாலும் எப்போ வேணாலும் தூங்கலாம். அதுதான் இப்போ எல்லாம் என்னென்னா, ஒரு 2 மணி வரைக்கும் கேஜெட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் காலையில் 11 மணி 12 மணி வரைக்கும் தூங்குறது. ஸ்கூல் இருந்தால் ஆஃபீஸ் இருந்தால் தான் எந்திரிக்கிறது. இல்லைன்னா என்னது, அப்படியே காலையில் தூங்குறது, நைட் வரைக்கும் நல்லா முடிச்சுட்டு ஏதாவது ஒன்று பார்க்குறது. இப்படி தான் இருக்காங்க இல்லையா பொதுவாக. அதே மாதிரி சாப்பிட்றதும் அப்படி தான். நைட்டு இப்போ 2 மணி வரைக்கும் டிவி பார்க்குறாங்க, இல்லை ஏதோ கேஜெட் வச்சுருக்காங்கன்னா அப்போ வரைக்கும் ஏதாவது ஒன்று வாயில் போட்டுகிட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு காலையில் அதே மாதிரி ஜங்க் ஃபுட்டு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது எப்படி வந்துட்டு நம்மளால் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்க முடியாது, நம்மக்கிட்ட துன்பம் இல்லாத வாழ்க்கையும் இருக்காது, சரிங்களா? துன்பமயமான வாழ்க்கையாக தான் இருக்கும். நோய் வரும், ஸ்ட்ரெஸ் வரும், ஆன்சைட்டி வரும், எல்லா கஷ்டமும் ஒன்று மாற்றி ஒன்று வரதான் செய்யும். எப்போ நம்ம வந்து டிசிப்ளின் லைஃப் வாழலையோ அதை தான் இங்கே வந்து நம்ம வந்து பார்க்குறோம், சரிங்களா? பகவான் வந்து வெறும் பக்தின்றது நம்ம வந்து ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு அப்படியே வந்துட்டு கன்னத்தில் போட்டு வந்துடுறது அப்படி கிடையாது. கிருஷ்ண பக்தின்றது ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை, அதே மாதிரி குணம், சாத்வீக குணம் எல்லாமே இருக்கும். கிருஷ்ண பக்தியில் எல்லாமே இருக்கும். பெர்ஃபெக்ஷன், சரிங்களா? அதை நம்ம ஹாப்பியாக நம்ம வந்துட்டு பண்ணணும். ஏன்னா ஹியூமன் லைஃப் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு நார்மலான ஒரு அனிமல் பேர்ட்ஸ் மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா இனவிருத்தி பண்ணணும், நல்லா பாதுகாப்போடு இருக்கணும். இதுதான் ஒரு அனிமலோட லைஃபாக இருக்கும், இல்லைங்களா? ஒரு ஆடு பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு கவு பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு டாக் பார்க்கலாம். அதுக்கெல்லாம் என்ன தேவை? ஏந்திரிக்கும், ஏஞ்சோடனே ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு பார்க்கும், சாப்பிடும், அப்புறம் மறுபடியும் தூங்கும், அதுக்கப்புறம் இனவிருத்தி பண்ணிக்கணும்னு நினைக்கும், அதுக்கப்புறம் தன்னை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு நினைக்கும். எப்பயும் அது வந்து ரொம்ப அலர்ட்டாக இருக்கும், யாரும் நம்மளை வந்து தாக்கிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் இருக்கும். ஒன்று எதிர்த்து போய் அவங்கள வந்து தாக்க முயற்சி பண்ணும், இல்லைன்னா பயந்து ஓடும். இதுதான் பண்ணும் இல்லையா? ஒன்று போய் எதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களை தாக்கிறதுக்கு போகும், இல்லைன்னா பயந்து ஓடும், தன்னை பாதுகாப்பாக வச்சுக்கும். இவ்வளவு தான் வந்து ஒரு அனிமலை போர்டை பண்ண முடியும். அதே ஹியூமனும் நம்ம பண்ணலாமா? நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா இனவிருத்தி பண்ணிக்கணும், நம்மளை பாதுகாப்பானா என்ன? நல்லா வந்துட்டு நம்ம வேணுங்கிற அந்த அசட்டு, ஃபேமிலி, அது ப்ரொடெக்ஷனு, இந்த மெட்டீரியல் லைஃப்பில் நம்ம ரொம்ப நல்லா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குதா, நம்ம நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கோமா, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வாழறதுன்றது பசு பட்சி வாழ்க்கை தான். ஹியூமன் லைஃப்பில் இருந்தாலும் பசு பட்சி வாழ்க்கை தான், இல்லைங்களா? ஆனால் அப்படி நம்ம இருக்கலாமன்னா கூடாது அப்படின்றது தான். ஏன்னா நம்மளுக்கு ஹியூமன் லைஃப்ன்றது கண்டிப்பாக பேர்ட்ஸ் அனிமல்ஸோட ரொம்ப அதிகமான கான்ஷியஸ்னஸ், இல்லைங்களா? ஸோ அந்த கான்ஷியஸ்னஸில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம பகவத்கீதையில் லேர்ன் பண்ணுறோம். அதனால தான் நம்மளுக்கான லைஃப் மேனுவல், சரிங்களா? அப்போ இதில் நம்ம என்ன படிக்கிறோம்? நம்ம வந்து குணத்துல நம்ம எப்படி இருக்கணும்? சாத்வீக குணத்துல இருக்கணும். அதுவும் இல்லாம சுத்த சத்துவ குணத்துக்கு வரணும். சாத்வீக குணத்துல இருக்கணும், அதுலேருந்து சுத்த சத்துவ குணத்துக்கு வரணும்னு படிக்கிறோம். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கையா இருக்கணும். தாட்ஸ்லேருந்து புலன்கள் இது என்கேஜ் பண்றதுலேருந்து எல்லாத்துலேயும் ஒரு ரெகுலாரிட்டி இருக்கணும், இல்லைங்களா? ஸோ அதுதான் நம்ம வீட்லேயும் சரி, ஆஃபீஸ்லேயும் சரி, எங்கேயுமே சரி, ஒரு கண்ட்ரிலையும் சரி, நம்ம ரோட்டில் ட்ராவல் பண்ணுறோம், அங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. வீடு, அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படின்றது நம்ம ஒரு ஒழுங்குமுறை வச்சுருப்போம், இல்லைங்களா? ஸ்கூல் அப்படின்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே என்னென்னா, ஒரு கம்பெனி நம்ம வேலைக்கு போகிறோம், அதில் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குல்ல. அப்போ அதே மாதிரி நம்ம ஹியூமன் லைஃப் இப்படி தான் வாழணும் அப்படின்றத நம்ம லேர்ன் பண்ணுறோம், சரிங்களா? அப்போ பகவான் என்ன சொல்கிறாங்க? ரொம்ப அதிகமாக சாப்பிடவும் கூடாது, ரொம்ப கம்மியாகவும் சாப்பிடக்கூடாது, ரொம்ப அதிகமாக தூங்கவும் கூடாது, ரொம்ப கம்மியாகவும் தூங்கக்கூடாது. அப்படி இருந்தோன்னா நம்ம வந்து யோகி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. யோகி ஆகலைன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம
நம்ம வந்து நம்ம ஹியூமன் லைஃப் வேஸ்ட் பண்றோம்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது 17th ஸ்லோகம். சினி மாதாஜி யாரும் வாசிக்கிறாங்களா? சுதா ஜெயக்குமார் மாதாஜி கொஞ்சம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்தசேட்ஸ்ய கர்மசு யுக்தா ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அப்போ என்னென்ன நம்ம பண்ணணும்? இது வந்து இன்டர்னல் டிசிப்ளின் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? யமாக்கு அப்புறம் நியமா அப்படின்னு பார்த்தோமா? யமான்றதுல என்ன பார்த்தோம்னா எக்ஸ்டர்னல் டிசிப்ளின், நல்ல வந்து கிளீனான பிளேஸு, அமைதியான இடம், பாதுகாப்பான இடம், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம இன்டர்னல் டிசிப்ளின்ல உண்ணுதல், உறங்குதல், கேளிக்கை, அப்புறம் வந்து நம்ம வேலை செய்யறது. சரிங்களா? உழைத்தல். இந்த 4 விஷயமும் நெறிப்படுத்தியவனா இருக்கணும். 4மே வந்து அளவா இருக்கணும். சரிங்களா? அப்படி இருந்தா யோக பயிற்சி மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்றத பகவான் நீங்க ரொம்ப அழகா சொல்றாங்க. அப்ப எப்படி சாப்பிடணும், எப்படி உறங்கணும், எவ்வளவு உழைக்கணும், எவ்வளவு கேளிக்கையில் ஈடுபடணும், இது எல்லாமே நல்ல நெறிப்படுத்தி, அதாவது ஒழுங்குபடுத்திய அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களால என்ன பண்ண முடியும்? வாழ்க்கையில வர துன்பங்களை பெருமளவு நீக்கிவிட முடியும். இப்ப ஏன் நம்மளுக்கு நிறைய துன்பம் அப்படின்னா, இது எதுவுமே நம்ம வந்து நெறிப்படுத்தவே இல்லை. எல்லாமே மனம் போன போக்குல இஷ்டத்துக்கு பண்றது இல்லையா? என்ன வேணாலும் சாப்பிடுறது, எந்த நேரத்துல வேணாலும் சாப்பிடுறது, அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி எவ்வளவு வேணாலும் சாப்பிடுறது அதுவும் இருக்கு. அதே மாதிரி உறங்குறதுன்றதும் அந்த டைமுக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஏஞ்சி சாயந்தரம் கரெக்டா அந்த ஒரு 9 o'clock 10 o'clock தூங்குறது, அதெல்லாம் இப்ப வந்து ஆச்சரியமாயிடுது. 10 o'clock தூங்குறதா அப்படின்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளோட இந்த விஷயங்கள் உழைத்தல் அதே மாதிரி என்னன்னா நிறைய 7 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிற அந்த அளவுக்கு வந்துட்டு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாம, தூங்குறதுக்கு நேரம் இல்லாம உழைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? எந்நேரமும் மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் வந்து கேளிக்கை. இப்ப ஜென்ரேஷன் அப்படிதான் இருக்கு இல்லையா? எல்லாத்துலயும் வந்து வாழ்க்கைனாலே என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் லைஃப் இப்ப போயிட்டு இருக்கு. வாழ்க்கைன்னா வாழறதுக்கு, என்ஜாய் பண்றதுக்கு அப்படின்னு தான் பசங்களும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க இல்லைங்களா? பெரியவங்களும் அப்படிதான் நம்மலாம் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நெறிப்படுத்தி நம்ம இல்ல வாழல அப்படின்னா நிறைய துன்பங்களை தான் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அப்ப யார் துன்பங்களை பெருமளவு நீக்க முடியும்? இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டா ஒழுங்குமுறையோட நெறிப்படுத்தியவங்க பண்ண முடியுன்றாங்க. அப்ப எப்படி நம்மளோட உணவு பழக்கம் இருக்கணும் அப்படின்னா, அளவா நம்ம சாப்பிடணும் அப்படின்றது. அரை வயிறு சாப்பாடு, அதுவும் சாத்விக் உணவா இருக்கணும். சரிங்களா? அரை வயிறு சாப்பாடு, 1/4 வயிறு தண்ணி, 1/4 வயிறு காற்று. இதுதான் நம்மளுக்கு ஆயுர்வேதத்துல, அதாவது வேதம். அதுல ஆயுர்வேதம் ஒரு பகுதி. அதுல நமக்கு கொடுத்துருக்கிற சாப்பிட்றதுக்கான அளவு. எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்றது. அதுவும் எந்நேரத்துல சாப்பிடணும் அப்படியும் இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் சாத்வீக உணவா இருக்கணும் அப்படின்றது. இது வந்து 17th சாப்டர்ல படிப்பீங்க. சாத்வீக உணவு எப்படி இருக்கும் அப்படின்றது. சரிங்களா? நல்லா ரசம் உள்ளதா இருக்கும், கொழுப்புச்சத்து உள்ளதா இருக்கும், அதே மாதிரி வந்து ஊட்டச்சத்துல நிறைய நிறைஞ்சதா இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இதயத்துக்கு இன்பம் அளிக்கக்கூடியதா இருக்கும். நம்மளோட ஆயுள் விருத்தி பண்ணக்கூடியதா இருக்கும். இதெல்லாம் தான் வந்து சாத்வீக உணவா நம்ம பார்க்குறோம். நம்ம எதுக்காக சாப்பிட்றோம்? நல்லா சாப்பிட்டது நல்ல புத்துணர்ச்சியோட எனர்ஜெட்டிக்கா நம்ம இருக்கணும் தான் நான் சாப்பிட்றோம். ஆனா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்மள அப்படி வச்சிருக்கா அப்படின்னு யோசிச்சா கிடையாது. நல்லா ஃபுல்லா சாப்பிட்ருவோம், அப்புறம் நல்லா தூங்குவோம், தூக்கம் வரும் இல்லையா? எனர்ஜின்றது இருக்காது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் டயர்டா தான் வரும். அப்புறம் என்ன அர்த்தம்னா நம்ம சரியா சாப்பிடலன்னு அர்த்தம். சரியா சாப்பிடலன்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையில சாப்பிடலன்னு அர்த்தம். அதிகமா சாப்பிட்டுறது, அதுவும் எது சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிட்டுறது. அப்ப என்ன ஆகும்? நமக்கு எனர்ஜி கிடைக்கிறதுக்கு பதில் நம்மளுக்கு லேசினஸ் தான் வரும் இல்லைங்களா? ஸோ அதனால அழகா சொல்லியிருக்காங்க. அரை வயிறு சாப்பாடு, 1/4 வயிறு தண்ணி, 1/4 வயிறு காற்று. அப்பதான் அந்த டைஜஷன் ப்ராப்பரா நடக்கும். அதுக்கப்புறம் சாத்வீக உணவா தான் நம்ம எடுத்துக்கணும். ஹியூமன் என்னென்ன உணவு எடுத்துக்கணும்? ஏன்னா 9th சாப்டர்ல நீங்க படிப்பீங்க, பத்திரம், புஷ்பம், பழம், தோயம். சரிங்களா? அப்ப பகவான் அதுல என்ன சொல்லியிருக்காங்க? பூவோ, பழமோ, நீரோ, இலையோ எனக்கு சமர்ப்பணம் பண்ணு. அன்பையும் பக்தியோட சமர்ப்பணம் பண்ணு. நான் அந்த அன்பையும் பக்தியும் ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப என்ன கேட்டகரி குடுக்குறாங்க நமக்கு? வெஜிடேரியன் ஃபுட் தான் சொல்றாங்க. சரிங்களா? பழமோ, நீரோ, பூவோ, இலையோ
அப்ப அது சாத்வீக உணவா தான் இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால சாத்வீக உணவா நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அடிக்ட் ஆகிற விஷயங்கள்லாம் எடுத்துக்க கூடாது. சரிங்களா? ஸோ அதனால சாப்பிட்றது அப்படின்றது அது மாதிரி கரெக்டான நேரத்துக்கும் சாப்பிடணும். இதெல்லாமும் இருக்கு. இந்த மாதிரி சாப்பாடுன்றது கவனமா நம்ம பார்த்துக்கணுன்றத பார்க்குறோம். சரிங்களா? அது ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை உடலினால் அடையக்கூடிய துன்பங்களை கொண்டு வராது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அப்ப எப்ப நம்ம வந்து அதே மாதிரி உறக்கம் அப்படின்றது எப்படின்னா, கரெக்ட்டா ஒரு 6 to 7 ஹவர்ஸ் கன்டினியூஸ் ஸ்லீப்பா இருக்கணும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இல்லாம கன்டினியூஸ் ஸ்லீப்பு 6 to 7 ஹவர்ஸ். அதே மாதிரி வந்துட்டு உழைத்தல் அப்படின்றது பேராசை இல்லாம உழைக்கிறது. நமது சரீரத்தையும் நம்ம ஃபேமிலியும் பார்த்துக்கிறதுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு உழைச்சு, அது மாதிரி பக்தியில நம்மள முன்னேத்திக்கிறதுக்கான அளவுக்கு இருக்கணும். அது மாதிரி கேளிக்கை அப்படின்றதும் அதே மாதிரி தான். சரிங்களா? எல்லாமே அளவா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்ப நம்ம இந்த மாதிரி ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கைய வாழும்போது, நம்மளுக்கு உடலால் வரக்கூடிய துன்பங்கள் எதுவுமே வராது. நோயெல்லாம் வராது. சரிங்களா? அப்ப டிசீஸ் வரக்கூடாதுன்னு நம்ம வந்து அதுக்கேத்த மாதிரியான பகவான் சொன்ன அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த பழக்கவழக்கங்கள் இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது உட்பிரிவுல 18 to 19 ஸ்லோகத்துல என்ன பார்க்குறோம்னா, பக்குவமான யோகத்தின் அளவுகோல் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சினிமத்தாச்சி 18th ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறாங்களா? ஹரே கிருஷ்ணா. தங்க மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? हरे कृष्ण यदा ஹரே विनियतं सिद्माद्यन्ये एवावदिष्टते निस्वरवः सर्वकामोप्यो युक्त इत्युच्यते तदा யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இந்த மாதிரிலாம் யோகத்துல பயிற்சி பண்றவங்க என்னென்ன யோகத்துல, அதாவது யம நியம ஆசன பிராணாயாமா அப்படி பார்த்தோம் இல்லையா? பிரத்யாகார தாரண தியான சமாதின்னு இதுல வந்து பயிற்சி பண்றதன் மூலியமா என்ன ஆகுது? மனதின் செயல்கள் எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க பகவான் இல்லையா? மனதின் செயல்கள் நம்ம சரீரத்துல தான் செயல் பண்றோம், நடக்கிறோம், சாப்பிடுறோம், இல்ல வேற ஏதாவது தூங்குறோம். அந்த மாதிரி செயல் சரீரத்துக்கு மட்டும்தான் இல்ல, மனதுல மனம் என்னனாலும் நினைக்குதோ அதுதான் செயல். சரிங்களா? அந்த செயல் வந்து நம்ம கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படின்னு. அப்ப கட்டுப்பாடுனா பகவான் கிட்ட கொண்டு வரணும். முடிஞ்ச வரைக்கும் அனர்த்தங்கள் இல்லாத தாட்ஸா இருக்கணும். அதுதான் மனதின் செயல்கள். ரொம்ப அழகா பகவான் வந்து உபதேசம் அதாவது அனுபவிச்சு, ரசிச்சு, அப்சர்வ் பண்ணி, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பகவத்கீதை நம்ம என்ன பண்ணணும்? லேர்ன் பண்ணணும். நமக்காக கொடுத்தது. பகவான் யாருக்காக கொடுத்துருக்காங்க? நமக்காக. சரிங்களா? நம்மளெல்லாம் மனசுல வச்சு தான் கொடுத்துருக்காங்க. இவங்கலாம் வந்து படிப்பாங்க அப்படின்னு. நம்மளாம் செலக்டட் சோல்ஸ். சரிங்களா? அதனால அத ஆசையா இப்ப யாராவது நம்மளுக்கு கொஞ்சம் கிஃப்ட் கொண்டு வந்து குடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம அத அன்போட குடுக்கும்போது, அத நம்ம ஆசையா வாங்கி தொறந்து பார்ப்போம். அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அத நம்ம ஆசையா என்ன பண்ணுவோம்? நம்ம அடிக்கடி பார்க்குற இடமா வச்சுப்போம். இல்லைங்களா? செய்வோமா அதெல்லாம்? அது மாரி பகவத்கீதைன்றது பகவான் நமக்கு கொடுத்த பொக்கிஷம். நம்மள மனசுல வச்சுட்டு நமக்காக கொடுத்தது. அப்ப அத என்ன பண்ணணும்? ரொம்ப ஆசையா அனுபவிச்சு, அத ஆராய்ஞ்சு என்ன சொல்லியிருக்காங்க? நமக்காக பகவான் அதுல என்ன சொல்லியிருக்காங்க? அத எப்படி நம்ம ரிலீஸ் பண்ணணும்? எப்படி அத நம்ம வந்துட்டு எடுத்துக்கணும்? அத வாழ்க்கையில எப்படி கடைபிடிக்கணும்? அதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு பார்க்கறது. அதனால பகவத்கீதைன்றது நம்மளோட உயிர் மாரி. சரிங்களா? பகவான் நமக்காக குடுத்தது. பகவான் நமக்கு எல்லாமே. சோல் அண்ட் லைஃப். சரிங்களா? ஸோ அதனால மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி, எல்லா ஜட ஆசைகளிலும் இருந்து விடுபட்டு, சரிங்களா? அதாவது சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்லேருந்து உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 19th ஸ்லோகம் யாரும் வாசிக்கிறாங்களா? ஹரே கிருஷ்ணா. வேணுகோபால் பிரபுஜி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. வேணுகோபால் பிரபுஜி இருக்கீங்களா? வேற யாரும் வாசிக்கிறாங்களா? மாதா எஸ் மாதா यदा படிக்கிற மாதா विभो படிக்கிற निवासते மாதா வேணுகோபால் படிக்கிற மாதா வாசிங்க பிரபுஜி. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 6:19 யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மிருதா யோகினே யத சித்தஸ்ய ஏக்னதோ யோகமாத்மனஹ காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கி யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அன்மியூட் பண்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மாதா, தப்பா ஹரே கிருஷ்ணா. பிரணாம் பிரபுஜி.
இப்போ வந்து தியானம் பற்றி பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது யம நியமெல்லாம் பார்த்தோமா? இப்போ நம்ம வந்து தியானம் அப்படின்ற அந்த இது பார்த்தோம் இல்லையா? அது அப்போ எப்போ வந்து ஒருத்தவங்க யம நியம ஆசன பிராணாயாம பிரத்யாகார தாரணா வரைக்கும் வந்துட்டாங்களோ அதுக்கப்புறம் அவங்களுடைய நிலை என்ன வரும்னா தியான நிலை அப்படின்றது. எல்லாத்தையும் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டு கண்ட்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க எந்த நிலைக்கு வருவாங்கன்னா தியானம். அந்த நிலையில் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதான் பகவான் இங்கே வந்து நமக்கு சொல்கிறாங்க. காற்று வீசாத இடத்துல உள்ள தீபம், சரிங்களா, அசையாமல் இருப்பதை போல நம்ம காற்று அடிக்காத இடத்துல நல்ல விளக்கேற்றி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒளி எப்படி இருக்கும், அந்த தீபம் எப்படி இருக்கும், முத்து மாதிரி அழகாக எரியும் இல்லைங்களா? எங்கேயும் அப்படி இப்படி ஆடாது அசையாது, அழகாக இருக்கும் அது. அதே மாதிரி எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் இருக்கும். காற்றடிக்கும் போது அந்த தீபம் என்ன ஆகும், இப்படி இப்படி அலப்பாயும். ஆனால் காற்று இல்லாத இடத்துல நல்ல அழகாக முத்து மாதிரி எரியும் இல்லைங்களா, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். ஸோ அது மாதிரி மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீது தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. சரிங்களா, ரொம்ப அவங்க வந்து ஃபோக்கஸ்டாக தியானத்தில் அவங்க இருப்பாங்க. அதுதான் தியான நிலை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ தியானத்தின் பக்குவ நிலை பக்குவமான யோகத்தின் அளவுகோல் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அது வரைக்கும் ஃபாலோ பண்ண அந்த அங்கங்கள்லாம் ரொம்ப சரிவர ஃபாலோ பண்ணி அவங்களோட அந்த அளவுகோல் தியானத்தில் அவங்க எப்படி ஃபோக்கஸ்டாக இருக்காங்கன்றதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அடங்கிய மனம் வந்து ரொம்ப குவைட்டாக இருக்கும். சரிங்களா, நிறைய இந்த தாட்ஸ் டிஸ்ட்ராக்ஷன் இருக்காது. கட்டுப்படுத்தப்பட்ட மனச்செயல்கள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். மனதில் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தர எந்த ஒரு தாட்ஸுமே அவங்களுக்கு வராது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். பௌதிக ஆசையிலேருந்து விலகி இருத்தல், மனம் வந்து இந்த பௌதிக விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கும், ஆசைப்படாமல் இருக்கும். சரிங்களா, பரமபுருஷ பகவான் மீது ஸ்திரமான தியானத்தில் இருத்தல், இதயத்தில் இருக்கிற பகவானை மட்டுமே அது என்ன பண்ணும், தியானிக்கும். அதுலேயே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. சரிங்களா, யார் தியான நிலைக்கு வந்திருக்கிறவங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ 20லேருந்து 23 ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கலாம். ஸ்லோகம் வாசிக்க சிரமமாக இருக்குது அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் மட்டும் கூட வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. யத்ரோ பரமதே சித்தம் நிருத்தம் யோகே சேவையா யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன் ஆத்மனி துஷ்யதி சுகம் ஆத்யந்தியம் யத் புத்தி கிராஹ்யம் அதீந்திரியம் வேத்தி யத்ர ந சைவாயம் ஸ்தித சலதி தத்வதக யம் லப்தவா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததக யஸ்மின் ஸ்திதிதோ ந துக்கேன குருணாபி விசால்யதே தம் வித்யா துக்க சம்யோக வியோகம் யோக சம்ஹிதம். மொழிபெயர்ப்பு: சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலைப்பட்டவன் உண்மையில் இருந்து என்றும் வலுவதில்லை, இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கின்றான். அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதும் இல்லை. இதுவே ஜடத்தோட்டமினால் எழும் எல்லா துன்பங்களிலும் பெறப்படும் உண்மையான விடுதலையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பாக்குறது சமாதி நிலை. சமாதி நிலை அந்த டிரான்ஸ்ல இருக்கிறது. சரிங்களா, தெய்வீக நிலையில இருப்பாங்கன்னு வெளியில எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அவங்கள பாதிக்காது. இந்த முனிவர்கள் மேலெல்லாம் ஏதாவது புத்துலாம் கட்டிச்சு எறும்புனா கூட அதெல்லாம் அவங்கள டிஸ்டர்பே பண்ணாது. உள்ளுக்குள்ளார அவங்க பார்த்தா தியானத்தில் இருப்பாங்க, ஆனால் வெளியில் எறும்பு புத்து அது பாட்டு கட்டிகிட்டே போகும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் சின்ன வயசுலேருந்து இல்லைங்களா, தவம் பண்ணுற அந்த நிலையில். ஸோ அந்த நிலை அந்த அந்த டிரான்ஸ் அப்படின்றது சமாதி, அந்த உயர்ந்த நிலை அது. அதில் என்ன ஆகும், அதுதான் பக்குவ நிலை. சரிங்களா, அஷ்டாங்க யோகத்தில் உயர்ந்த நிலை இதுதான். மனம் வந்து யோக பயிற்சி மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது. ஜட விஷயங்கள் எதுவுமே அவங்க வந்து ஈடுபடவே மாட்டாங்க. சரிங்களா, அந்த தவத்தில் ரொம்ப ஸ்திரமாக இருப்பாங்க அவங்க அப்படின்றத பார்க்குறோம். தூய மனதால் தன்னை கண்டு அப்போ அவங்களோட மனம் எப்படி இருக்குன்னா ரொம்ப தூய்மையாக இருக்கும். ஏன்னா தாரணாவிலேயே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மனதின் செயல்களை அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் இப்போ அவங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப தூய்மையானதாக இருக்கும். தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து பக்குவ நிலை உணரலாம். அப்போ தன்னில் அந்த ஆத்மாவில் இருக்கிற அந்த இன்பம் பரமானந்தம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க வந்து அனுபவிப்பாங்க. இது எதை வச்சு அவங்களுக்கு அது அந்த ப்ராக்ரஸ் இருக்குன்னா அவங்களோட திறமையிலிருந்து. சரிங்களா, எந்த அளவு அவங்க என்டிவர் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களால தனக்குள்ளார இருக்கிற அந்த இன்பத்தை அவங்களால அனுபவிக்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலமாக, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம வந்து அனுபவிக்கிறோம் இல்லைங்களா, இப்போ நம்ம சாப்பிட்றோம்,
தொடுப்புலன் இருக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு கேட்கறது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் என்னன்னா இந்த ஜட விஷயங்களை அனுபவிக்கிற மாதிரியான புலன்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா? ஆனா ஒன்ஸ் இந்த மாதிரி பக்குவப்படும் போது ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடையும் போது அவங்களுக்கு இருக்கிற அந்த அந்த புலன் வந்து எப்படின்னா திவ்யமான புலனா இருக்கும். சரிங்களா? ஆத்ம நிலையில இருக்கிறவங்களது இந்த ஜட விஷயங்கள்ல ஈடுபடுற புலன்களா இருக்காது. அப்ப அந்த புலன்கள் எப்படி இருக்குன்னா நல்லா வந்து ரீஃபைன் ஆயிருக்கும். சரிங்களா? திவ்யமான புலன்கள் மூலமாக எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அப்ப அவங்களால என்ன, இப்ப நம்மளால ஆத்மால இருக்கிற பிளிஸ்ஸை நம்மளால உணர முடியுதா அப்படின்னா இல்ல இல்லையா? அது அது உணர்ந்துட்டோம்னா அப்புறம் நம்ம இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் நம்மளுக்கு சந்தோஷமே அது அதெல்லாம் சந்தோஷமாவே தெரியாது. சரிங்களா? ஆத்மால இருக்கிற அந்த பரமானந்தம்ன்ற இந்த நிலைய எதால மட்டும்தான் நம்மளால உணர முடியும்? இந்த திவ்யமான புலன் அது ஆக்டிவேட் ஆகும்போது தான். சரிங்களா? அது எப்போ முடியும் அப்படின்னா புலன்கள்லாம் ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி, மனம் ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி, அந்த தியான நிலையில பகவான்கிட்ட நம்ம பக்தி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்? அந்த திவ்யமான புலன்கள் ஆக்டிவேட் ஆயிடும். சரிங்களா? அப்போ எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை ஆத்மால இருக்கிற அந்த பரமானந்தத்தை அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. சரிங்களா? இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவதில் இதுதான் உண்மை, ஆத்மாதான் நிலையானது அப்படின்ற அந்த ஒரு நிலைக்கு வராங்க இல்லையா? அதுல இருந்து அவங்க என்னைக்கும் டீவியேட் ஆக மாட்டாங்க. இதை விட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை. இப்ப ஆத்மால இருக்கிற அந்த பரமானந்தத்துல அவங்க அனுபவிக்கிறாங்களே அந்த திவ்யமான புலன்கள்ல, அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இதை விட உயர்ந்தது வேற எதுவும் கிடையாது. நம்மளுக்கு இப்ப என்னன்னா சின்ன சின்ன விஷயம்லாம் நம்மளுக்கு ரொம்ப பெருசா தெரியும் ஜட உலகத்துல. ஆனா எப்போ ஒருத்தவங்க இந்த நிலைக்கு வராங்களோ அந்த ஆத்மால இருக்கிற நிலை அந்த பரமானந்தத்தை உணரும் போது அவங்களுக்கு வேற லாபம் ஏதாவது அதுக்கு அதை விட மிஞ்சினதா வேற ஏதாவது இருக்கானா இல்லை. சரிங்களா? உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை. அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஜட உலகத்துலேருந்து என்ன துயரங்கள் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்ன வந்தாலும் சரி அவங்க என்ன ஆக மாட்டாங்க, அதில் பாதிக்கவே பட மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலை ஆகும். இந்த நிலை தான் வந்து ஜட துன்பங்கள்லேருந்து நம்மளை விடுதலை பண்ணக்கூடிய நிலை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து அஷ்டாங்க யோகத்தில் சமாதி நிலை. ஆனால் நம்ம பக்தி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அஷ்டாங்க யோகம் ரெக்கமெண்ட் பண்ணலை. நமக்கு வந்து இப்போ நம்ம பக்தி பண்ணும்போது அதுதான் நம்ம கிருஷ்ணா கிட்ட பக்தி பண்ண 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 நமக்கு இந்த சாதாரண இந்த ஜட உலக விஷயங்கள் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியாது. சரிங்களா? அதெல்லாம் விட நம்மளுக்கு ஃபோக்கஸ் வந்து யார் மேலே தான் இருக்கும்? பகவான் மேலே தான் இருக்கும். சரிங்களா? காலையில் 4:30 மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னா முன்னாடி வந்து 4:30 மணிக்கா அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஆனா நான் ஏஞ்சி கிருஷ்ணாவை பார்க்கணும். எப்ப பார்ப்பேன்? அந்த இந்த அல்டர் ஓப்பன் பண்ணும்போதே அப்ப வந்து கிருஷ்ணா வந்து பார்ப்பாங்களாம். யாரெல்லாம் நம்மள பார்க்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு. அப்ப நம்மளும் அங்க இருக்கணும். சரிங்களா? அந்த ஒரு தாட்டு. சரிங்களா? எப்ப நான் கிருஷ்ணாவை பார்ப்பேன்? இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமே! போய் பகவான நம்ப அதுவும் அந்த ஃபர்ஸ்ட்டு அந்த ஸ்க்ரீன தொறக்கும்போது நம்ம வந்துட்டு போய் அங்க நிக்கணும். ஸோ அந்த மாதிரி. அப்போ அந்த ஆசை மனசுக்குள்ளார வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு தூக்கம் ஒரு பெருசாவே தெரியாது. நம்மளுக்கே தெரியாம நம்மளே எந்திச்சு போய் என்ன பண்ணுவோம்? குளிச்சுட்டு நம்ம போய் கோயிலுக்கு போயிடுவோம். சரிங்களா? பகவான ஃபர்ஸ்ட்டு நம்மளும் பார்க்கணும். அந்த ஃபர்ஸ்ட்டு தரிசனம் இருக்குல்ல, அந்த மார்னிங் மங்களாரத்தி சமயத்துல. அப்ப பகவான பார்க்கறதுன்றது அந்த ஆரத்தில பார்க்கறதுன்றது அவ்வளோ ஒரு பிளிஸ்ஃபுல்னஸ் கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாரி எல்லாமே சாண்டிங் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பகவான் மேல நம்மள ஈடுபடுத்த இந்த ஜட உள்ள விஷயங்கள்ன்றது தூக்கம்ன்றது ஒரு பொருட்டா இருக்காது. மத்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாது. சரிங்களா? ஸோ அந்த மாரி நம்மள என்கேஜ் பண்ணிக்கணும் பகவான் மேல. அப்ப சமாதியில் உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜட சம்பந்தம் இல்லாததால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுதலை. ஏன்னா நம்மளுக்கு துன்பம்ன்றதே எங்கேருந்து வருது? எங்கேருந்து தான் வருது அப்படின்னா, ஜட விஷயங்கள்ல தான். ஆன்மீகத்துல நம்மளுக்கு எந்த துன்பமும் கிடையாது. சரிங்களா? ஆன்சைட்டி ஏதாவது இருக்கான்னா கிடையாது. ஏன்னா ஆத்மா என்னைக்கும் இருக்கிறது. அழியாதது. சரிங்களா? பகவான் எப்பயும் ஆத்மா கூடயே இருக்காங்க. அந்த உறவு எப்பயுமே நித்தியமானது. சரிங்களா? அது வந்துட்டு விட்டுடுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. நம்ம பகவான பக்தி பண்ணலனாலுமே பகவான் நம்ம கூட தான் இருக்காங்க. இல்லைங்களா? எப்பயுமே நம்ம இதயத்துல இருக்காங்க. எல்லார் இதயத்திலயும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது, நம்மளுக்கு அதுல பயம்ன்றதே இருக்காது. துன்பமும் இருக்காது. அப்ப துன்பம்ன்றது எதில தான் இருக்கும்? ஜட உலக விஷயங்கள்ல தான் இருக்கும். சரிங்களா? அப்புறம் அதுக்கப்புறம் பெரும் துன்பங்களுக்கு இடையே நிலை குலையாமல் இருத்தல். இந்த ஜட விஷயங்கள்லாம் நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ணாலும், அதனால அவங்க வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. சரிங்களா? அது ரொம்ப மோட்டிவேஷனல் தெரப்பி நம்மள பகவத்கீதை அப்படின்றது, பக்தின்றது. முழுமையான திருப்தி என்கின்ற பெரிய லாபம். சரிங்களா? நம்மள பூர்ண திருப்தியோட நம்ம இருப்போம்.
இப்போ நம்ம எல்லாம் அதானே ஆசைப்படுறோம், நல்ல திருப்தியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அமைதியா இருக்கணும் வாழ்க்கை, இதான் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அதெல்லாம் இதில் தான் நம்மளுக்கு கிடைக்கும்னா பக்தியில தான் கிடைக்கும். முழுமையா முழுவதுமாக பரமனில் ஈடுபட்டு நிலைத்து இருத்தல். திவ்யமான புலன்கள். இப்ப நமக்கு இருக்கிற புலன்கள்லாம் என்னன்னா சரீரம் சார்ந்த புலன்கள், சரிங்களா? ஆனா ஒன்ஸ் பக்தியில ப்ராக்ரஸ் ஆக ஆக திவ்யமான புலன்கள் நம்மளுக்கு வரும். அதுல நம்ம அந்த ஆத்மால இருக்கிற பரமானந்தத்தை நம்ம உணர ஆரம்பிச்சிருவோம். இது வந்து சமாதி நிலையில, ஆனா இதை பக்தியிலையும் நம்மளால உணர முடியும், சரிங்களா? அடுத்தது 24, 25 ஸ்லோகங்கள். சினிமா தஜி யாரும் வாசிக்க? ஹரே கிருஷ்ணா. மீனாட்சி மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? மீனாட்சி மாதாஜி. ஓகே. மோனிஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மோனிஷா மாதாஜி. வேற ஹரே யாரும் கிருஷ்ணா. சீதா பாலாஜி மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. सा निश्चयेन भोक्तव्यो योगो निर्विण्ण चेतसा संकल्प परभवा कामांस् त्यक्त्वा सर्वान् अशेषद मनसैवेन्द्रियग्रामम् சமந்ததः. யோக பயிற்சியில் உறுதியுடன் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமலும் மனம் ஈடுபட வேண்டும். மனக்கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களிலும் மனதால் அடக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோக பயிற்சியில் உறுதியுடன் நம்பிக்கையுடன் பாதையிலிருந்து பிறழாமல், சரிங்களா? இப்ப இது பாதைகள் நம்ம பார்த்தோம்ல, அந்த அங்கங்கள், அதுல வந்து பிறழாமல் நம்பிக்கையோட மனதை வந்து யார் ஈடுபட வேண்டும் அப்படின்றத பார்க்கிறோம். மன கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து அந்த ஜட ஆசைகள் வந்து வந்துட்டே தான் இருக்கும், ஆனா அதுல நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகாம இருக்கிறது, சரிங்களா? எல்லா பக்கங்களிலிருந்தும் புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். ஸோ நம்ம எப்பயுமே நம்ம ஃபோக்கஸ்டா நம்ம வந்து கண்ட்ரோல்டா மைண்ட் வந்து நம்ம கண்ட்ரோல்டா வச்சிருக்கணுன்றதை பார்க்கணும். அப்ப சமாதி நிலை அடைவது எப்படி? பொறுமை அப்படின்றது அவசியம் வேணும், நம்பிக்கை இருக்கணும், வைராக்கியம், உறுதி. அப்பப்போ வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணும் ஆசைகள், நம்ம சரீரம் சார்ந்த ஆசைகள். ஆனா அப்பப்பயும் நம்ம என்ன பண்ணணும், அதை வின் பண்ணணும், சரிங்களா? இன்னைக்கு பகவத்கீதை கிளாஸ் வேண்டாம் அப்படின்னு தோணும், நோ போவேன். அது மாதிரி நான் 4 hours சாண்டிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லும், உடம்பு சரியில்லை, உனக்கு டைம் இல்லை, வேற வேலை இருக்கு, இன்னைக்கு வெளியில போகணும், எல்லாம் சொல்லும் மைண்ட் வந்து. அப்ப என்ன பண்ண, உறுதியோட நோ 4 hours சாண்டிங் முடிச்சுட்டு தான் அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாண்டிங் பண்றோம் அப்படின்னா நம்மளால முடிக்கவே முடியாது வேலையை, சரிங்களா? சாண்டிங் பண்ண முடியாது. ஆனா சாண்டிங் பண்ணிட்டு தான் மற்ற வேலை பண்ணுவேன்னா சாண்டிங்கும் பண்ணுவோம், மற்ற வேலையும் நடக்கும், சரிங்களா? அதுதான் அங்க உள்ள விஷயமே. ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் வந்து சாண்டிங்க்கு வச்சா மட்டும்தான் நம்மளால முடியும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் கடைசியா சாண்டிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நடக்காது, சரிங்களா? அதனால எப்பயுமே அந்த வைராக்கியம், உறுதி இருக்கணும் நமக்கு. சாண்டிங் முடிக்கணும், நம்ம வந்துட்டு பக்தி பண்ணணும், எல்லாத்துலயும் நம்ம வந்து அது மாதிரி ரொம்ப ஸ்திரமா இருக்கணும். பாதையிலேருந்து பிறழாதிருத்தல். ஏன்னா இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்கன்னா, அவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், சரிங்களா? பக்தியில் நம்ம ப்ராக்ரஸ் ஆகும்போது ஆசைகள் அந்த அளவு நம்மள பாதிக்கும். ஆனா அப்பெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். பொறுமையா இருக்கிறது, நம்பிக்கையோட இருக்கிறது, வைராக்கியத்தோட இருக்கிறது, பாதையிலேருந்து பிறழாமல் இருக்கிறது, புலன்களை மனதால் அடக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பௌதிக ஆசையிலேருந்து விட்டு விடுதல் அப்படின்றத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? இதெல்லாம் இந்த ஸ்டோரி ஏற்கனவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கருடன் ஸ்பேரோ ஸ்டோரி கேட்டிருக்கீங்களா? சொல்லுங்க மாதாஜி. இல்லையா? ஓகே. இது வந்து பேப்பர்ல பிரபுபாதா கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஒரு குட்டி சிட்டுக்குருவி இருக்கும், சரிங்களா? அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதோட எக்கெல்லாம் வந்துட்டு அதோட நெஸ்ட்ல வச்சிருக்கும். அது என்ன பண்ணும், காலையில இரை தேடுறதுக்காக போயிடும், சரிங்களா? போயிட்டு வந்து அது என்னன்னா ஒரு கடல் பக்கத்துல அதோட கூடு வந்து வச்சிருக்கும், சரிங்களா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கடல் தண்ணி வந்து அந்த கூட்டை வந்து எடுத்துட்டு போயிடும், அந்த எக்கோட. இந்த சிட்டுக்குருவி வந்து பார்த்தா அந்த இடத்துல கூடு இருக்காது, முட்டைகளும் இருக்காது. ரொம்ப வேதனை ஆயிடும். கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஒரு குருவிக்கு அதோட முட்டைகள்லாம் காணோம்னா ரொம்ப வேதனையா இருக்கும் இல்லையா, அம்மா குருவிக்கு? ஸோ அதனால ரொம்ப வேதனைப்பட்டு கடல் அரசன்கிட்ட போய் கேட்கும், என்னோட எக்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்.
உடனே கடலரசன் சொல்லுவாங்க, நான் எவ்வளோ பெருசா இருக்கேன், இவ்வளோ பெரிய கடல்ல உன்னோட குட்டி குட்டி எக்ஸ், சிட்டுக்குருவி எப்படி இருக்கும், ரொம்ப குட்டியா இருக்கும் இல்லையா, உன்னோட குட்டி குட்டி எக்ஸ் எல்லாம் நான் போய் எங்கேருந்து எடுக்க முடியும், அதனால என்னால் அதெல்லாம் எடுத்து தர முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே வந்துட்டு இந்த குருவி வந்துட்டு ரொம்ப வேதனையோட, நீங்க எனக்கு இப்போ திருப்பி என்னோட எக்ஸ் எல்லாம் கொடுக்கல அப்படின்னு நான் உங்களை வந்து ட்ரை அப் பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லும், வத்த வச்சிடுவேன்னு சொல்லும். உடனே கடலரசனுக்கு வந்துட்டு முடியுமா, ஒரு சிட்டுக்குருவியால கடல் எவ்வளவு பெருசு, பிரம்மாண்டம், அதை போய் ட்ரை அப் பண்ண முடியுமா, முடியாது இல்லையா, அதனால சரி சரி ஆனது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. உடனே இதுவும் என்ன பண்ணா, ரொம்ப எண்டிவர் பண்ணும், அதை குட்டி பீக்ஸை வச்சு தண்ணியை கொண்டு வந்து ட்ராப்பை கொண்டு வந்து அங்கே போடும், மறுபடியும் அதோட குட்டி பீக்ஸை வச்சு தண்ணியை கொண்டு வந்து தண்ணியிலேருந்து ட்ராப்ஸை கொண்டு வந்து போடும், இப்படியே பண்ணிட்டே இருக்கும். இதை பார்த்தோன்னே அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருவாங்க. வந்தவொடனே என்ன ஆச்சுன்னொடனே எல்லாம் சொல்லும், சிட்டுக்குருவின்னு சொல்லும், ஓ நாங்களும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குருவியும் சேர்ந்து அந்த கடல் தண்ணி கொண்டு வந்து அந்த பக்கம் போகிறது, இப்படியே பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ கருடன் வராங்க. கருடன் தான் பறவைகளுக்கு அரசனா. ஆனால் என்னடா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாம் என்னமோ பண்ணுறாங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்க வராங்க. கேட்ட உடனே அவங்க வந்து அந்த சிட்டுக்குருவி சொல்லும், நடந்ததெல்லாம் சொல்லும். உடனே அதோட எண்டிவர் பார்ப்பாங்க, அதான் சரிங்களா, நம்மகிட்டையும் பகவான் வந்து நம்மளோட எண்டிவர் அதுதான் பார்ப்பாங்க, பிரயத்தனம் முயற்சி. உடனே வந்து கடலரசனை வந்து கூப்பிடுவாங்க கருடன், இந்த மாதிரி வந்து இந்த சிட்டுக்குருவியோட எக்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு. அப்போ கடலரசன் வந்து சொல்ல முடியாது இல்லையா எதுவும், ஏன்னா கருடன் யாரு, பகவானோட டிவோட்டி ஒன்று, இன்னொன்று வந்து அவங்ககிட்ட சக்தி அதிகம் இல்லையா. ஸோ அதனால வந்துட்டு கடலரசன் வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த சிட்டுக்குருவியோட எக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க சரிங்களா. ஸோ இதுதான் வந்து என்ன இந்த ஸ்டோரி நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த டிட்டர்மினேஷன். நம்ம முன்னாடி இந்த ஜடவுலக விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அது எவ்வளோ பெரிய சேலஞ்சிங்கான விஷயம்னா, இந்த கடல் மாதிரி நம்ம சிட்டுக்குருவி மாதிரி குட்டியா இருப்போம், அது என்ன பண்ணும், நம்மளை அப்படியே அடிச்சுட்டு போயிடும், அந்த அளவுக்கு வந்து இந்த ஜட உலக விஷயங்கள் நம்மளை வந்து பாதிக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணா, ரொம்ப நல்லா எண்டிவர் பண்ணணும், அதுல இருந்து நம்ம விலகி இருக்கிறது, அதை வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்றதுன்னு. இதை நம்ம பண்ணும்போது என்ன ஆகும், டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல அதை பண்ணணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ யார் வந்து கருடன் தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி தான் நமக்கு டிவோட்டிஸ். தனியா நம்மளால போராட முடியுமா இந்த ஜட உலக விஷயங்கள் எதுனா, கிடையாது, சிரமம் சரிங்களா. அதனால டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல இருந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஜட உலக விஷயங்கள்ல நம்ம அதுல இருந்து நம்ம விலகி இருக்கணும். விலகி இருக்கணுன்றதுல பாதுகாப்போடு இருக்கணும். எப்படி ஜட உலக விஷயத்த பக்தியில கொண்டு வரலாம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். கிருஷ்ண பக்தின்றது ஜட உலக விஷயங்கள் இருக்கும், ஆனா அதை நம்ம கிருஷ்ண பக்தியில எப்படி கொண்டு வர்றது, அந்த கைடன்ஸ் தான் நம்மளுக்கு யார் தருவாங்க அப்படின்னா, இது நம்மளோட குரு மகாராஜும் அதுக்கப்புறம் டிவோட்டிஸ் அசோசியேஷனும் நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்கும் சரிங்களா. ஸோ அப்படி நம்ம பக்தி பண்ணும்போது நம்ம என்ன பண்ண முடியும், இந்த ஜட உலக சம்பந்தத்திலேருந்து விலகி பகவானை அடைய முடியும். ஸோ அந்த டிட்டர்மினேஷன் அது ரொம்ப வேணும், அந்த எண்டிவர் சரிங்களா, அதுதான் வைராக்கியம், உறுதி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மத்தஜி 25 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. பகவதி அப்பன் பிரபுஜி இருக்காங்களா, கொஞ்சம் வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரேவதி ஆதிஷ் மாதாஜி வாசிக்கிறேன். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புக்தியின் மூலம் படிப்படியாக சமாதி நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னிலையில் மட்டுமே நிலைக்கப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அப்ப வலுவான நம்பிக்கை நமக்கு இருக்கணும், அந்த எண்டிவர் இருக்கணும் சரிங்களா. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு பக்தியில. அந்த மாதிரி இருக்கிற புத்தியோட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, படிப்படியா சமாதி நிலையில் நிலை பெற வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்படும் போது, தன்னில்னா உள்ளுக்குள்ளார, வெளியில உள்ள விஷயங்களை ரொம்ப யோசிக்காம ஆத்மா பகவான் இந்த நிலையில நம்ம வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால என்ன பண்ண முடியும், ப்ராக்ரஸ் ஆக முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. வேற எதையும் சிந்திக்காமல் மேக்சிமம் ஜட உலக விஷயங்களை நம்ம வந்து ஸ்பெகுலேட் பண்ணிக்காம இருக்கிறது சரிங்களா, தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கிறது. 26 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திருவரங்கன் பிரபுஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. திருவரங்கன் பிரபுஜி. यदो அருணா यदो மாதாஜி. हरे कृष्णा माताजी. வாசிங்க यदो மாதாஜி, यदो வாசிங்க. नित्यदि मनः सञ्जलम् अस्त्रं तदो
நியமன் ஆத்ம ஆத்மன் யவ வசம் நயத். மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்துக்கொண்டு மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீனாட்சி மாதாஜி. பிரணாம்ஸ். மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் அது எப்பயுமே எப்படி இருக்கும்? சஞ்சலமா இருக்கும், நிலை இல்லாம இருக்கும். சரிங்களா? நம்ம அப்படியே தாட்ஸ் வந்து கண்டினியூஸா வந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒண்ணு நினைப்போம். சரிங்களா? ஒரு பேனா அப்படின்னு நினைப்போம். உடனே அந்த பெண்ணை நம்ம எங்க வாங்கணும், யாரோட போனோம், அதுக்கப்புறம் அவங்களே இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க, அப்படியே கனெக்ட் ஆயிட்டு என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கும் மனசு. இல்லைங்களா? சஞ்சலமாவும் இருக்கும், டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கும், நிலையற்றதா இருக்கு. எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். சாண்டிங்ல இதை நம்ம பண்ணணும். எப்போ நம்ம சாண்டிங் பீடை கையில் எடுக்கிறோமோ அப்பதான் வந்து என்ன தோணும்னா எல்லா விஷயமும் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இந்த சாண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போய் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணும், நம்ம யார்கிட்ட என்ன பேசணும், சரிங்களா? இப்படி எல்லா விஷயமும் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயத்தை தான் நம்ம அப்போ பண்ணணும். அது அப்படிதான் பண்ணும், மனம் அப்படிதான் போகும். அதனால நம்ம வந்துட்டு நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு விட்டுறக்கூடாது. சரிங்களா? சில சமயம் நம்ம குழந்தைங்களை கையில் பிடிச்சி கூப்பிட்டு போவோம். 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் அப்போ கையை விட்டு ஓட ட்ரை பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ ரொம்ப பிஸியான ஏரியாவா இருக்கு அப்படின்னா உடனே கையை பிடிச்சி கெட்டியாக பிடிச்சி வச்சுப்போம். இல்லைங்களா? பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாப்போம். அது மாதிரி மனம் வந்து அங்கங்கே போக தான் செய்யும். நம்ம அப்பெல்லாம் என்ன பண்ணணும்? அதை இழுத்து கொண்டு வந்து மறுபடியும் கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வரணும். கட்டுப்பாடுன்றது எந்த இடத்துல வருதுன்னா பகவானோட நாமரூப குணநிலைகளை மெடிடேட் பண்ணணும் அப்படின்றதுல நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். பகவான் எவ்வளோ அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ கிளர்ச்சி அடைகிறது, சஞ்சலம், ஸ்திரமின்மை இதெல்லாம் மனதோட இயற்கை. அதனால நம்ம இதை பார்த்து ஆச்சரியப்படக்கூடாது. இப்படிதான் இருக்கும் மனம் அப்படின்றது. சரிங்களா? நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்கணும் யோசிச்சிடக்கூடாது. எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கும். சரிங்களா? அதனால ஆனா யார் யார் எவ்வளவு என்டிவர் பண்றோமோ கொண்டு வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்றது, சஞ்சரிக்க விடாம, சரிங்களா, முடிஞ்ச வரைக்கும் பக்தியில கொண்டு வரதுன்றது அவங்களோட அந்த என்டிவர் பொறுத்து, திறமை பொறுத்து. மறுபடியும் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அப்படிதான் போகும். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? திருப்பி அதை வந்து நாமரூப குணநிலைகள்ல கொண்டு வரணும். மாதாஜி 27 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. அருணா மாதாஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. प्रशांत हरे कृष्ण. प्रशांत मनसम हेनम योगिनम सुगम उत्तमम उभैति शांत रजसम ब्रह्मभूதம் அகல்மஷம். என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகிறான். ரஜோ குணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என் மீது மனதை நிறுத்தியவன். ஹரிபல் மாதாஜி. அருணா மாதாஜி. யார் வந்து பகவானோட என் மீது அப்படின்னும் போது பகவானோட நாம ரூப குணலீலைகள், இது அடிக்கடி நம்ம சொல்றோம். நாம ரூப குணலீலைகள், நாமம் எவ்வளவு இருக்கு இல்லைங்களா? நம்ம ஒண்ணு யோசிக்கலாம். இது முக்கிய நாமமா, இது கவுன நாமமா, இந்த நாமத்தோட பகவானுக்கு எப்படி தொடர்பு? சரிங்களா? இப்ப யசோத நந்தன அப்படின்னா யசோதாமாவோட பிள்ளை அப்படின்னு நம்ம பாக்குறோம். கிரிதாரி அப்படின்போது கோவர்தன் மலையை வந்து நம்ம வந்து சொல்லி நம்ம பகவானை வந்து கூப்பிடுறோம் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி நாமத்தை நம்ம அதுவும் 1000 நாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல இருக்கு. இன்னும் நிறைய பேர் இருக்கு பகவானுக்கு. சரிங்களா? நாமம் ரூபம் சொல்லவே வேணாம். 400 ஃபார்ம் 200 ஃபார்ம்ல பகவான் ரொம்ப அழகா, எதுக்காக அவ்வளோ அழகா அலங்காரம் எல்லாம் பண்ணி கோயில்ல வச்சிருக்காங்க பகவான்? எதுக்கு பகவான் அவ்வளோ அழகா இருக்காங்க? நம்மளாம் பார்க்கணும், நம்ம அவங்க மனசுல அப்படியே உள் வாங்கணும். அதுக்காக தான் இல்லையா? அவங்க திருப்பாதத்திலே நம்ம மெடிடேட் பண்ணணும். அவங்க பீதாம்பரதாரின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, லோட்டஸ் மாதிரி அவங்களோட ஃபீட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தாமரை மாதிரி இதழ் மாதிரி அவங்களோட கண்கள் இருக்கும். அப்புறம் வந்து மகர குண்டலம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பீகாக் ஃபெதர் வச்சுருப்பாங்க, ஃப்ளூட் வச்சுருப்பாங்க. இது மாதிரி நம்ம என்ன அவங்களோட அந்த இது கலர் வந்து நீலமேக கலர் கருமேக கலரில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ண மெடிடேட் பண்ணணும். மெடிடேட் பண்ண மனம் வந்து பகவான் மேலே என்கேஜ் ஆகும். அதே மாதிரி அவங்களோட குணங்கள் பக்த வக்ஷலா இல்லைங்களா? எல்லாரையும் கஜேந்திரன் எப்படி பாதுகாத்தாங்க, அர்ஜுனன் எப்படி பாதுகாத்திருக்காங்க, திரௌபதி அம்மா எப்படி பாதுகாத்திருக்காங்க, அம்பரீஷ் மகாராஜர் எப்படி பாதுகாத்திருக்காங்க, டிவோட்டிஸ்டெல்லாம் அவங்க எவ்வளோ அவங்களோட அன்பை ரெசிப்ரோகேட் பண்ணுறாங்க, சுதாமா கிட்ட எப்படி ரெசிப்ரோகேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது ஏன் நான் பக்தி பண்ணாமல் விட்டுட்டேனே கடவுளே அப்படின்னு தோணும். சரிங்களா? அப்போ நம்ம குணங்கள், அது மாதிரி லீலைகள், பகவான் லீலைகள். சரிங்களா? கோவர்தன மலையை வந்து தன்னோட இடதுக்கை சுண்டு வரலால 7 வயசுலயே இல்லையா
அவங்க வந்து உயர்த்தினாங்க அப்படின்றத அந்த நிலையை நினைச்சு பார்க்கலாம். அது மாதிரி பூத்தனா வதம் பண்ணதா இருக்கட்டும், சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து பகவானோட லீலைகள் அதையும் வந்து நம்ம நினைச்சு பார்க்கறது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே அன்லிமிட்டெட், சரிங்களா? பகவான் நாம ரூப குண லீலைகள் அதுல நம்ம மனதை என்ன பண்ணணும், நிலை நிறுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கறோம். அப்ப என் மீது மனதை, இது ஈஸியான விஷயம் இல்லையா? பகவானோட இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு சிரமமானதா நினைச்சு பார்க்கறதுக்குன்னா இல்ல, ஹாப்பியான விஷயம்தான் இல்லைங்களா? ஸோ அப்ப என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர்ந்த பக்குவத்தை அடைகின்றான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப ரஜோகுணத்தை கடந்த அவன், தமகுணம் இருக்கவே இருக்காது, ரஜோகுணமும் கடந்திருப்பாங்க அவங்க, அப்படின்னா சாத்விக குணத்துல இருப்பாங்க. பரமனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை, குண ஒற்றுமை அப்படின்பது என்ன? சச்சிதானந்த சொரூபம். பகவான் எப்படி சச்சிதானந்த சொரூபம், நம்மளும் சச்சிதானந்த சொரூபம். அந்த நிலையை வந்து அந்த ஒற்றுமையை உணர்ந்தவனா இருப்பாங்க. தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அதுக்கு முன்னாடி செஞ்ச செயல்கள்ல இருந்து, அதாவது பாப விளைவுகள், அந்த கர்ம பந்தத்திலிருந்து அவங்க விடுதலையாகி பகவான் அடைகிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப இதுதான் இங்க பாயிண்ட் வைஸ்ல பாக்குறது. 28 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரெட்மி 12C சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க, அது மாதாஜியா பிரபுஜியான்னு தெரியல, வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கவா? யுஜ்ஜனம் ஏவம் யுஜ்ஜனம் ஏவம் சதாஸ்மானம் யோக விகல்பக்ஷக ஸ்நேகான் சுகேன பிரம்மம் ஸ்பர்ஷம் அத்யந்தம் சுகம் அஷ்ணுதே. இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சிகளால் எல்லா ஜட கலகங்களிலிருந்தும் விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமாக சுகத்தின் உன்னத நிலையை அடைகின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த மாதிரி சுய கட்டுப்பாடுடைய யோகி, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மனம் புலன்கள் எல்லாம் வந்து கண்ட்ரோல் வச்சிருக்காங்கன்னு. யோகி இடைவிடாத யோக பயிற்சினால், இதை வந்து அவங்க வந்து ஒரு பார்ட் டைம் ஜாபால இல்லை, எப்பயுமே அவங்க அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க அஷ்டாங்க யோகிகள். சரிங்களா? நம்ம பக்தி யோகம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும் இடைவிடாது. அதுதான் மகானோட விஷயம், எல்லாமே பார்ட் டைம் ஜாப் இல்லை, எப்பயுமே செய்யணும் 24/7. சரிங்களா? எல்லா ஜட கலங்கங்களிலிருந்தும் விடுபட்டு இந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ஜட கலங்கங்கள்ன்றது அவங்கள பாதிக்காது. இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின், சரிங்களா, பகவானோட டிவோஷனல் சர்வீஸ் அன்பு தொண்டில் அதுல ஒரு சுகம் இருக்கும் இல்லைங்களா, ஹாப்பினஸ், அந்த நிலையை வந்து அவங்க அடைகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ பரமாத்மாவை உணர்தல், எல்லா ஜட கலங்கங்களிலிருந்தும் விடுதலை, இந்த ஜட உலக விஷயங்கள்லேருந்து மிக உன்னதமான ஆனந்த நிலை, அந்த பரவசம் வந்து நம்ம பக்தர்கள்கிட்ட நம்மளால பார்க்க முடியும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். பகவானிடம் தனது தனிப்பட்ட உறவை ஏற்படுத்திக் கொள்வதால் ஒரு யோகி அருவவாதியிலிருந்து பக்தராக மாறலாம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஈவன் வந்து ரூபம் இல்லாம வழிபாடு பண்றாங்க இல்லைங்களா, அவங்க கூட என்ன ஆவாங்க, பக்தர் ஆவாங்க. எப்போ? பகவானுக்கும் தனக்கும் அந்த தனிப்பட்ட உறவு நமக்கும் இருக்கு. சரிங்களா? கிருஷ்ணா கூட, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் கூட நமக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு உறவு இருக்கு. நம்ம மறந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த ஜட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம பக்தி பண்றதுனால என்ன ஆகும், பகவானுக்கும் நமக்குமான அந்த 5 வகையான உறவுல எந்த உறவு நமக்கு அப்படின்றது நம்மளுக்கு புலப்படும். சரிங்களா? அதுக்காகயாவது நல்ல தீவிரமா பக்தி பண்ணணும். சரிங்களா? அது என்ன உறவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஹரிபோல். பக்குவமான யோகின் பார்வை. மாதாஜி 29 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சசிகலா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே வாசி. சர்வபூதஸ்தம் ஆத்மானம் சர்வபூதானிஷாத்மனி ஈஷதே யோக யுக்தாத்மா சர்வத்ர சமதர்ஷனஹ. உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும், என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையில் தன்னுடையவன் பரம் புருஷரான என்னையே எங்கும் காண்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி. அப்போ உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும், இந்த மாதிரி யோக நிலையில பகவானோட அந்த குணத்துல ஒன்னா இருக்காங்க இல்லையா, பகவான் சச்சிதானந்த, நம்மளும் சச்சிதானந்த சுரூபம். ஆனா பகவான் உயர்ந்தவங்க, விபு நம்ம அணு. சரிங்களா? ஸோ இந்த வகையில ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி உயர்ந்த நிலையில் இருக்கிற யோகி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றான் அப்படி நம்ம இங்க பாக்குறோம். பகவானுக்குள்ளார எல்லாரையும் பார்க்க முடியும். விஸ்வரூபத்துல அதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? 11வது அத்தியாயத்துல எல்லாம் வந்து பகவானுக்குள்ளார அடக்கம் அப்படின்றது. அப்ப எல்லாமே பகவான் தான் சுப்ரீம் அப்படின்றத
உணர முடியும். அதே மாதிரி என்னில் எல்லா உயிர்களையும் காண முடியும். சரிங்களா? அதே மாதிரி எல்லா உயிர்லையும் பகவான் இருக்கிறதையும் அவங்களால பார்க்க முடியும். ஏன்னா இதயத்துல எல்லாத்தையும் யார் இருக்கா? இதயத்துல பகவான் இருக்காங்க. அப்போ உண்மையில் தன்னுடையவன் பரமபுருஷரான என்னையே எங்கும் காண்கின்றான். பார்க்கறதெல்லாம் கிருஷ்ணாவா தெரியும். சரிங்களா? அது அச்சித்தா இருந்தாலும் சரி, சித்தா இருந்தாலும் சரி. நம்ம இந்த டேபிள், சேரு இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பகவான் சம்பந்தம் இல்லாமன்னு கிடையாது. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது பகவானோட உருவாக்கம் தான். அதுல பகவானோட எனர்ஜி இருக்கு. சரிங்களா? அதனால எல்லாம் பார்க்கறதெல்லாம் கிருஷ்ணாவா இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அதுதான். ரொம்ப பரமானந்தமா இருக்கும். ஹரிபோல். பரமாத்மாவை எல்லா உயிர்களும் அவங்களால பார்க்க முடியும். அது பரமாத்மாவில் எல்லா உயிர்களையும் பார்க்க முடியும். பரமபுருஷரான பகவானை எல்லா இடங்களிலும் காண்கின்றான். எதுவுமே பகவான் இல்லாத விஷயம்னு அவங்களால பார்க்க முடியாது. எல்லாத்துலயும் பகவான் இருக்கிறத அவங்களால உணர முடியும். ரொம்ப உயர்ந்த நிலை. பரமபுருஷ பகவான் ஒரு அன்பான எல்லார்கிட்டயுமே அவங்க எப்படி இருக்காங்க? அன்பா இருக்காங்க. சரிங்களா? இப்போ ஒரு 2 குழந்தைங்க இருக்கு. ஒண்ணு வந்து சொல் பேச்சே கேட்காது, ஒண்ணு சொல் பேச்சு கேட்கும். 2 பேர்ட்டயுமே அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? செய்ய வேண்டியது எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சு அன்பை காமிப்பாங்க. இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் வந்து பக்தி பண்ணாலும் சரி, பண்ணலைனாலும் சரி, அவங்க என்ன பண்றாங்க? எல்லார்கிட்டயும் அன்போட சமமா நடத்துறாங்க அப்படின்றத பார்க்கணும். மாதாஜி 30th ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திருவரங்கன் பிரபுஜி, திருவரங்கன் பிரபுஜி, வேற யாராவது வாசிக்க வேண்டியது இருக்கா மாதாஜி பிரபுஜி? நான் மிஸ் பண்ணிட்டேனா? மாதாஜி படிக்கட்டா மாதாஜி? மோனிஷா மாதாஜி, மோனிஷா மாதாஜி வாசிங்க. யோ மாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் சமை பஷ்யதி தஸ்யாகம் ந பிரணஸ்யாமி சசமே ந பிரணஷ்யதி. என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி ஹரே கிருஷ்ணா. எல்லா இடங்களிலும் எல்லாத்துலயும் பகவான். சரிங்களா? எதுவுமே பகவான் இல்லாம அவங்களால பார்க்கவே முடியாது. பகவானை தான் எல்லாத்துலயும் பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாவற்றையும் என்னில் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. அதாவது என்ன, எப்பயுமே பகவானுடைய அவங்க அட்டாச்சா இருக்காங்க. சரிங்களா? கனெக்டடா இருக்காங்க. நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. அந்த பாண்டிங் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். சரிங்களா? எல்லாத்துலயும் பகவானை பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க என்னைக்கும் பகவானை அவங்க மிஸ் பண்றது இல்லை எந்த இடத்துலயும். அது மாதிரி பகவான் அவங்களை என்னைக்கும் விடுறதில்லை. சரிங்களா? அந்த அளவு வந்து உறவு வந்து ரொம்ப இனிமையானதா இருக்குன்றதை பார்க்குறோம். பகவானை ஒருபோதும் இழப்பதில்லை, யோகியின் நிலையிலிருந்து ஒருபோதும் வீழ்வதும் இல்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். எல்லாத்துலயும் அவங்களால பகவானை பார்க்க முடியும். சரிங்களா? அனிமல்ஸா இருக்கட்டும், பேர்ட்ஸா இருக்கட்டும், சித்தா இருக்கட்டும், அசித்தா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கிருஷ்ணர் என்று எதுவுமே இருக்க முடியாது. கண்டிப்பா. ஏன்னா அவங்களோட திருமேனிலேருந்து எல்லாமே வந்திருக்கு. எல்லாமே அவங்களோட திருமேனிலேருந்து தானே வந்திருக்கு. இல்லைங்களா? உயிர்வாழிகள், அதுக்கப்புறம் வந்து இந்த ஜட உலக விஷயங்கள் எல்லாமே. ஸோ அப்போ அவங்க இல்லாம எதுவுமே இருக்காது. எனர்ஜி எல்லாத்துலயும் அவங்க வந்து எனர்ஜியா இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். கிருஷ்ணரே எல்லாவற்றின் இறைவன். இதுவே கிருஷ்ண உணர்வின் அடிப்படை கொள்கையாகும். கிருஷ்ணர் தான் அனைத்திற்கும் பகவான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது 31, 32 ஸ்லோகங்கள். மாதாஜி மாதாஜி நானே அப்படியே வாசிச்சிடுறேன். டைம் ஆயிடுச்சு அதனால. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலையும் எப்பொழுதும் என்னில் நிலைக்கிறான் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஒருவரே அப்படின்னும் போது என்னன்னா, சச்சிதானந்த ஸ்வரூபத்துல குவாலிட்டி வைஸ் ஒன்னு. சரிங்களா? ஆனா குவான்டிட்டி வைஸ் நானும் பகவான், நானும் கிருஷ்ணா அப்படின்னு நினைச்சிட மாட்டாங்க. யோகி, பக்குவமான யோகி எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பகவானும் நானும் சச்சிதானந்த ஸ்வரூபத்துல ஒண்ணு அப்படின்றதுல தெரியும். ஆனா குவான்டிட்டி வைஸ் பகவான் வந்து விபு, நானும் அப்படின்ற ஒரு நிலையில அவங்க இருப்பாங்க. நான் எப்பயும் பகவானோட சேவகன் அப்படின்ற நிலையில அவங்க தெரிஞ்சு அவங்க எப்படி இருப்பாங்க, எப்பயும் நிலைச்சிருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். பரமாத்மாவின் மூலம் கிருஷ்ணரே. கிருஷ்ணர் அனைவரது இதயத்திற்குள்ளேயும் பரமாத்மாக இருக்கிறார். பரமாத்மான்றது பகவான். சரிங்களா? அதாவது விரிவாக்கங்கள் அதெல்லாம் நீங்க வந்துட்டு L4, L5 எல்லாம் போவீங்களா, அப்ப படிப்பீங்க கண்டிப்பா. சரிங்களா? அப்ப பரமாத்மா அது வந்து பகவான் கிருஷ்ணர், அவங்க வந்து எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அனைவரது இதயத்துக்குள்ளும் வீட்டிற்கும் பரமாத்மாவுக்குள் வேறுபாடு இல்லை. அதாவது என்னோட இதயத்துல ஒரு பரமாத்மா, உங்களோட இதயத்துல ஒரு பரமாத்மா அப்படி வராது. சரிங்களா? பரமாத்மா ஒருத்தவங்க தான் எல்லாரோட இதயத்திலும் இருப்பாங்க. விரிவாக்கம். சரிங்களா? எல்லாரோட இதயத்திலயும் அவங்க தான் இருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதெல்லாம் பகவானோட நம்மளால கன்சீவ் பண்ணவே முடியாது. இன்கன்சீவபிள் விஷயங்கள்னு சொல்லுவாங்கல்ல.
நம்மளால அதை வந்து இந்த மெட்டீரியல் சென்ஸை வச்சு மைண்ட் வச்சு இன்டெலிஜென்ஸ் வச்சு அது எப்படி இருக்கும், எல்லாருடைய இதுலயும் ஒருத்தவங்களாவே எப்படி இருப்பாங்க அப்படின்னா அதுதான் பகவான். சரிங்களா, அதான் சுப்ரீம். இவ்வாறு உணர்ந்த பின் அவன் பரமபுருஷ பகவானை வணங்கவும் சேவை செய்யவும் தொடங்குகிறான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா, ஸோ இப்பெல்லாம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்றாங்க, அழகா பகவானுக்கு பக்தி சேவையில தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க. அர்ஜுனன் கிட்ட சொல்றாங்க, நமக்கு தான் ஒவ்வொருவரும் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கின்றானோ. அதாவது யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னு நமக்கு என்ன, நமக்கு அந்த பிரச்சனை வரலையா, ஓகே சந்தோஷம் அப்படின்னு இருக்கக்கூடாது. என்ன செய்யணும், யார் ஒரு உயர்ந்த பக்தன்னா எல்லாரோட சுகத்தை பத்தியும் தன்னோட ஒப்பிட்டு பார்க்கறது. யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு போய் உதவி செய்யறது. சரிங்களா, கிருஷ்ண பக்தியில இருக்க நான் வந்து என்னோட விஷயத்த நான் பார்த்துட்டு போனா போதும், அப்படி கிடையாது. யாரு சிரமப்படுறாங்க அப்படின்னா உடனே அவங்கள ஹெல்ப் பண்றது. இப்ப நம்ம வந்து பகவத்கீதை கிளாஸ்ல நம்ம வந்து பாக்குறோம், எதுக்காக அப்படின்னா இந்த மெட்டீரியல் பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல இருந்து சிரமப்படுறாங்களே ஹியூமன் லைஃப்ல நம்ம என்ன பண்ணணும், இந்த மெட்டீரியல் பர்த் டெத்ல இருந்து வெளியில வந்து பகவான் அடையணும் பக்தி பண்ணி. அது தெரியாம இப்படி மறுபடியும் இந்த ஹியூமன் லைஃபையும் பசு பட்சி மாதிரி வாழ்ந்து இந்த ஜட உலகத்திலேயே இருந்துடுறாங்களே அப்படின்ற அந்த ஒரு அது என்னது துக்கமான விஷயம் இல்லையா, அது ரொம்ப துக்கமான விஷயம். அப்ப என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் போய் பகவத்கீதையை சேர்க்கணும், எல்லாரும் வந்து நாலேஜை கெயின் பண்ணணும், முக்தி அடையணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும், இதெல்லாம் நம்ம செய்யணும் இல்லையா. அதுவுமே வந்துட்டு மற்றவங்களோட துக்கத்துல நம்ம என்ன பண்றோம், பங்கெடுத்து அந்த துக்கத்தை அவங்க கிட்ட நம்ம போக்குறோம் அப்படின்றது பகவத்கீதை கிளாஸே அதுதான். சரிங்களா, ஒருத்தவங்க பசிக்குது சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் அது வந்து அவங்க துக்கத்தை போக்குறதுன்னு இல்லை. ஹியூமன் லைஃப்ல இருந்து பசு பட்சி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறத நம்ம என்ன பண்றோம், இல்ல அப்படி வாழக்கூடாது, பக்தி பண்ணணும், ஹியூமன் லைஃபோட பர்பஸ் அதான் பகவான் அடையணும் அப்படின்றதுமே ரொம்ப பெரிய விஷயம் அது. சரிங்களா, அது வந்து என்னன்னா சேரிட்டிலேயே ரொம்ப பெரிய சேரிட்டி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா, ஸோ அதனால மற்றவங்களோட சுக துக்கத்தையும் என்னது ஒப்பிட்டு பார்ப்பாங்க அப்படின்னு, அதாவது அவங்கள வந்து அதுல பங்கெடுத்து அவங்கள சரி பண்ணுவாங்க. அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யாரும் சிரமப்பட்ட இவங்களால பரவாயில்லன்னு விட்டுற மாட்டாங்க, போய் அவங்களுக்கு உதவி செய்வாங்க. யோகி எல்லோருக்கும் உதவி செய்ய முயற்சி செய்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். மற்றவர்களின் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தனது போல் பார்க்கிறார் அப்படின்றத பார்க்குறோம். அனைவருக்கும் மகிழ்ச்சியே விரும்புகிறார், துக்கத்தை அல்ல. எல்லாரும் மகிழ்ச்சியோட இருக்கணும், எல்லாரும் பக்தி பண்ணணும், எல்லாரும் பகவானை அடையணும், யாரும் ஹியூமன் லைஃபை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுதான். சரிங்களா, அடுத்தது அர்ஜுனன் கூறுகிறார், என்ன சொல்றாங்க அப்படின்னா மதுசூதனரே அழகா சொல்றாங்க பகவான்கிட்ட, மனம் நிலையற்றது, ரொம்ப அழகா சொல்றாங்க பாருங்க. எல்லாமே வந்துட்டு கேட்டாங்க, இப்ப மனதை ஒரு நிலைப்படுத்தணும் எல்லாம் கேட்டாங்க. கேட்டதுக்கு அப்புறம் அஷ்டாங்க யோகம் ப்ரொசீஜர் எல்லாம் இப்ப கேட்டாங்க. அர்ஜுனர் கேட்டதுக்கு அப்புறம், பகவானே மனம் நிலையற்றது, அமைதியற்றது, அதனால வந்து நீங்க இப்ப கூர்ன யோக முறை இருக்கு இல்லையா, இது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராததாக எனக்கு தோணுது அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா, அப்ப அர்ஜுனன் எப்படின்னா குருவியோட கண்ணு மட்டும்தான் தெரியுதுன்னு சொன்னவங்க ஃபோக்கஸ்ல இல்லைங்களா. அதே மாதிரி திரௌபதி அம்மா சுயம்பரத்துல ரொம்ப கடுமையான போட்டி, அதுலயும் அவங்க வந்து வின் பண்றாங்க. பாண்டவர்கள் எல்லாம் பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. அர்ஜுனன் வந்து வில் வித்தையில ரொம்ப சிறந்தவங்க இல்லையா, அப்ப ஃபோக்கஸ் எப்படி இருக்கும் உங்களுக்குலாம், அப்படிப்பட்ட அர்ஜுனர் சொல்றாங்க மனம் நிலையற்றது, அமைதியற்றது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இப்ப சொன்ன இந்த அஷ்டாங்க யோக முறை வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்றத சொல்றாங்க. சரியா, அடுத்தது 34 ஸ்லோகத்துல கிருஷ்ணா பகவானை கூப்பிடுறாங்க, மனம் அமைதியற்றதும். இதெல்லாம் அப்படியே நம்ம அப்படியே கரெக்டா படிக்கும்போது தோணும், ஆமா இப்படிதான் இருக்கு அப்படின்னு. குழப்பம் நிறைந்தது, போட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரிங்களா, அடங்காதது, இது செய்ய நினைக்க கூடாதுன்னா நம்ம நினைப்போம், அதுதான் செய்யும். சரிங்களா, எனிமியா மாறிட்டே தான் நம்மளுக்கு வந்துட்டு கைட் பண்ணும். சக்தி மிகுந்தது, மனம் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தனாலே உடம்பு சரியில்லாம போயிடும். உடம்பு நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு நினைச்சா நல்லா இருக்கும். சரிங்களா, அந்த அளவு வந்து சக்தி வாய்ந்தது, ரொம்ப ஸ்திரமானது. ஸோ இப்படிப்பட்ட மனதை வீசும் காற்றை கூட நான் கண்ட்ரோல் பண்ணிடுவேன், ஆனா மனதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்றத அர்ஜுனன் வந்து சொல்றாங்க. அதுவும் அர்ஜுனன் சொல்றாங்க அதை. அமைதியற்றது, தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளும் நிராகரிக்கும். ஏதாவது ஒன்று பார்த்த உடனே வேணும் வேணாம் வேணும் வேணாம் வேணும் வேணாம். இப்போ உணவு பார்க்குறோம், சரிங்களா, நம்மளுக்கு பிடிச்சிருக்கா, வேணும், பிடிக்கலையா, வேணாம். உடனே அதே மாதிரி ஒரு ட்ரெஸ் பார்க்குறோம், பிடிச்சிருக்கா, வேணும், பிடிக்கலையா, வேண்டாம். இதே மாதிரி எல்லாத்துலயும் என்னன்னா அதோட வேலை என்னன்னா ஒன்று அக்செப்ட் பண்ணணும், வேணாம் சொல்லு, ரிஜெக்ட், அக்செப்ட், ரிஜெக்ட், இப்படியே நம்மளை என்ன பண்ணும், நம்மளை வந்துட்டு டார்ச்சர் பண்ணும். கொந்தளிக்கக்கூடியது சக்தி வாய்ந்தது, மோசமான வியாதி சிறப்பான மருந்தையும் வென்று விடுவதை போல. சரிங்களா,
என்னதான் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் அது என்ன பண்ணிடும், மீறி அது போன போக்குல தான் போகும். அது அது எதுக்கு சமம்னா, மோசமான வியாதிக்கு நல்ல சிறந்த மெடிசன் கொடுத்தா கூட சமயத்துல அந்த வியாதி வந்து குணமாகாம போயிடும். மருந்து வந்து அதோட செயலை வந்து பண்ணாம போயிடும் இல்லையா? அந்த மாதிரி என்னதான் வந்து நம்ம வந்து மனதை வந்து கண்ட்ரோல் பண்ண நினைச்சாலும் அது என்ன பண்ணிடும், மீறிக்கிட்டு அது வந்துட்டு நம்மளை விட்டு போகும். இப்படிப்பட்டது பிடிவாதமானது மனது. சரிங்களா? ஜட உடல் என்னும் ரதத்தில் ஆத்மா பிரயாணி. சரிங்களா? புத்தி வந்து சாரதி. இது நம்ம ஏற்கனவே 3rd சாப்டர்லயும் பார்த்துட்டோம். மனம் வந்து ஓட்டும் உபகரணம், அந்த கயிறு. புலன்களே குதிரை. மனம் புத்தியால் வழிகாட்டப்பட வேண்டும் அப்படி நம்ம இங்க தெரியும். ஏன்னா புத்தி தான் சாஸ்திரத்தை கொண்டு நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும். அதை வச்சு மனதை நம்ம என்ன பண்ணணும், கைட் பண்ணணும். சரிங்களா? குழந்தைங்களுக்கு சொல்றதுதான் நம்ம சொல்றோம்ல, டிவி பார்க்கக்கூடாது, படிக்கணும்னு. அதே மாதிரி நமக்கும் நம்ம சொல்லிக்கணும், பக்தி பண்ணணும், ஹியூமன் லைஃப்பை நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல வந்து குருவை ஸ்வீகரிச்சு நம்ம முக்தி அடையணும் அப்படின்றத நம்ம திரும்பி திரும்பி நம்மளுக்கே சொல்லிக்கணும். எப்படி கிட்ஸுக்கு படிக்கணும்னு சொல்ற மாதிரி. சரிங்களா? அப்ப ஜடவுடல் என்னும் ரதத்தில் ஆத்மா இதை நம்ம படிச்சிட்டோம் இல்லையா? அடுத்தது பகவான். இப்ப பகவான் சொல்றாங்க, உபதேசம் கொடுக்குறாங்க நமக்கு ஆசையா. சரிங்களா? பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அதாவது பலம் நிறைஞ்சவங்க அர்ஜுனன். சரிங்களா? நல்ல போக்கஸ்டு, எல்லாத்துலயும் திறமைசாலி. அது சொல்றாங்க, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே, கண்டிப்பா கஷ்டம்தான் அப்படின்னு பகவானே சொல்றாங்க. சரிங்களா? ஆனால் தகுந்த பயிற்சினாலும் பற்றின்மையினாலும் அது சாத்தியமாகும். முடியாதுதான், ஆனா பயிற்சி பண்ற பற்றின்மையோட இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது சாத்தியம். அதுதான் சாதனா பக்தி. சரிங்களா? அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி வேணும்னாலே நம்மளுக்கு ஒரு மென்டார் வேணும்ல. நம்ம இப்போ ஏதோ ஒன்று இப்போ வந்து ஒருத்தவங்க குழந்தைய வந்துட்டு செஸ்ல சேர்க்கணும், நல்லா சிறப்பா வரணும்னா என்ன பண்ணுவோம், நம்ம அதுக்குன்னு ட்ரைனிங்க்கு அனுப்புவோம். ஸ்போர்ட்ஸ்ல இல்ல அகாடமிக்ஸ்ல டியூஷன் அனுப்புவோம். பயிற்சின்றது வேணும்ல. அப்ப நம்மளும் வந்து பயிற்சின்னு பகவான் சொல்லும்போது, ஆன்மீகத்துல சாதனா பக்தி நம்ம பயிற்சி பண்ணா நம்மளுக்கு யார் வேணும், குரு வேணும், மென்டார் வேணும். மென்டார் இல்லாம, குரு இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது. பயிற்சி சரியா நம்ம பண்றோமானும் தெரியாது, அதை கரெக்டா பண்றோமானாலும் தெரியாது இல்லையா? அதனால அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல்ன்றது நமக்கு அவசியம் வேணும். பற்றின்மையா இருக்கணும் ஜடோலக விஷயத்துல இருந்து. சரிங்களா? அப்புறம் ஆன்மீகத்தில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும் அதிகமா. உணவா எடுத்துக்காம பிரசாதமா எடுத்துக்கணும். நிறைய இந்த பௌதிக விஷயங்கள் பேசாம சாண்டிங் பண்றது, நிறைய இந்த பௌதிக விஷயங்கள் நினைக்காம பகவானோட நாமரூப குணநிலைகள்ல ஈடுபடுத்திக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி நம்மள வந்து ஜடோலக விஷயத்துல நம்மள ஆன்மீக விஷயத்துல நம்மள ஈடுபடுத்திக்கிறது. ஸோ இதுக்கெல்லாம் நம்மளுக்கு பயிற்சி வேணும், அதுக்கு குரு அவசியம். கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் என்னன்னா மைண்டை ஃபர்ஸ்ட் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அது இல்லாம ஆன்மீகத்தில் முன்னேறதுன்றது சிரமம். சரிங்களா? ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். யார் ஒருத்தங்க மைண்டை வந்து நல்லா ஃபோக்கஸ்டா, சரிங்களா, ஜடோலக விஷயங்களை எப்படி ஆன்மீகத்துல கொண்டு வரலாம், இது வந்து ஒரு ஸ்கில், ஆர்ட் ஆஃப் லிவிங். சரிங்களா? எப்படி நம்ம கிட்ட இருக்கிற ஜடோலக விஷயத்த ஆன்மீகத்துல கொண்டு வருது, அதை மட்டும் நம்ம வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம், கரெக்டா வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்ப ஆனால் மனதை கட்டுப்படுத்தி ஜடோலக விஷயங்கள் சரியான வழியில் எப்படி ஆன்மீகத்துக்கு நம்ம கொண்டு வர்றது முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே என்னது அபிப்பிராயம். பகவான் எல்லாத்துலயும் அபிப்பிராயம்னு சொல்லுவாங்க. யோகிக்கு மிகவும் இன்றியமையாதது கட்டுப்படுத்தப்பட்ட மனம். ஸோ எது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, தாட்ஸ் வந்து நம்ம வந்து கண்ட்ரோலா வச்சிருக்கணும் அப்படின்றதுதான். சரிங்களா? கடினமான விஷயமும் மன கட்டுப்பாட்டினால் எளிமையாகிறது. சரிங்களா? மனம் கட்டுப்பாடோடு இருக்கும்போது கடுமையான விஷயமும் எளிமையாகும். ஆனா சில சமயம் எளிதான விஷயம் கூட மனம் கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா அது வந்து கடினமாகுது அப்படின்றத பார்க்குறோம். அதனால மைண்டை வந்து நம்ம எப்பவுமே ஸ்ட்ராங்கா ஸ்டேபிளா வச்சுக்கணும். ஜடோலக விஷயங்கள்லேருந்து விலக்கி வச்சுக்கணும். ஆன்மீகத்துல அதை நம்ம என்கேஜ் பண்ணி அது கண்டிப்பா ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தை மாதிரி தான். சரிங்களா? வாலுத்தனம் பண்ணி ரொம்ப அனர்த்தம் அது அடம் பண்ணி இருக்கிற குழந்தை மாதிரி அது. அதை நம்ம என்ன பண்ணணும், பக்குவமா நல்ல விஷயத்துல நம்ம என்கேஜ் பண்ணணும். அது பண்ணோம் அப்படின்னா அதான் பக்தி, நம்மளால சக்சஸ் ஆக முடியும். அதுக்கு தெம்பும் அந்த வழிகாட்டுதலும் பரம்பரையிலேருந்து ஆச்சாரியர்கள் குரு கிட்ட நம்மளுக்கு கிடைக்கணும் பகவானோட அனுகிரகத்துல. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து வச்ச பதிதானாம் பாவனி வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. நம்ம அடுத்தது நாளைக்கு 46லேருந்து 47 இல்லை 37லேருந்து 47 ஸ்லோகம் வரைக்கும் நல்லபடியா பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். ஹரிபல். யாருக்கும் ரியலைசேஷன்